மருத்துவரின் மருத்துவ அதிசயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நவீன் பாலாஜி டிவி. என்னோட நேம் சிவரஞ்சனி. நான் வந்து பெரம்பூர்லேருந்து வரேன். என்னோட ஏஜ் வந்து 23. எனக்கு வந்து 1 இயராக வீசிங் அண்ட் சைனஸ் ப்ராப்ளம் இருந்தது. ஸோ இங்கே வந்தோடனே 1 மந்த் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன். எனக்கு இப்போ வந்து வீசிங்கும் வரதில்லை, கோல்டும் இல்லை, சரியாயிடுச்சு. ஃபஸ்ட்டு நான் 81 இருந்தேன், இப்போ வந்து நான் 77 வந்திருக்கேன். ஒன் மந்தில் நான் அவ்வளோ ரெடியூஸ் பண்ணிட்டேன். எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் நவீன் பாலாஜி சாருக்கு தேங்க்யூ. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நவீன் பாலாஜி டிவி.